ஹாய் காய்ஸ், ஐ எம் விஜயகுமார். என் சேனல் பேர் ஹீரோடெக் A52. நீங்கள் டாஸ்கில் என்னென்ன கேம் சொல்கிறீங்களோ அதை விளாண்டு காமிச்சு போகிறேன். யூடியூப் சேனல்ஸ் ஓப்பன் பண்ணியிருக்கேன். அதை லைக் பண்ணி சப்போர்ட் பண்ணுங்கள். நேற்று வந்து ஒரு தம்பி வந்து ஹீரோடெக் விளாண்டு காமிங்கன்னா வந்து சொல்லியிருந்தார். அதுக்கு தான் இப்போ லைவ் போட்டிருக்கேன், பாருங்கள். நம்ம ஸ்டார்ட் பண்ணிக்கலாம். எப்படி ஹீரோடெக் ஓப்பன் பண்ணுறது ஒரு வீடியோ போட சொன்னீங்கன்னா போன கீழே கமெண்ட் அடிங்க. புதுசாக இப்போ உள்ளேருந்து பண்ணுறது அப்படின்னு சொல்லி காமிக்கிறேன். உங்களுக்கு ஓப்பன் ஆகிடுச்சு. நம்மளுக்கு வந்து நைட் ட்ராவல் பிடிச்சிருக்கு. நைட் ட்ராவலு நம்ம வண்டி எடுத்துக்குவோம். வண்டி அமைச்சோம்னா நம்ம வந்து இங்கே அமைச்சிடலாம்.